வச்சுக்கோங்க. தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, பாக்குத்தோப்பு இது மாதிரி எந்த மாதிரி தோப்பு வச்சிருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கொக்கோ ஷெட்டர் தேவைப்படும். ஏன்னா தோப்பில் விழுற மட்டை, குச்சி இது மாதிரி எல்லா மாதிரி கழிவுகளையும் மிஷின்லேயே போட்டு நம்மளால் அரைச்சிக்க முடியுங்க. நம்ம கொக்கோ ஷெட்டர் மிஷினை தோப்புக்குள்ளேயே தள்ளிட்டு போய் உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. ஏன்னா இதில் ரொட்டேட்டிங் வீலும் லாக்கிங் மெக்கானிசமும் கொடுத்துருக்கோங்க. இந்த கொக்கோ ஷெட்டரோட ப்ரைஸை தெரிஞ்சுக்கிட்டு இஎம்ஐ ஆப்ஷனோட வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.